இது ஸ்விஃப்ட் டிசைர் டூரு. இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் என்னன்னு கேட்டால், ஸோ வண்டி கிராங்காக ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இந்த வண்டியில் ஒரு அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த வார்னிங் இண்டிகேஷன் லைட்டு பிளிங்க் ஆகுது. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் போனது காரணம் வந்து இம்மோபிலைசர் சர்க்யூட் தான் ப்ராப்ளம். இம்மோபிலைசர் சர்க்யூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 காம்பவுண்ட்ஸ் இருக்குது. ஒன்று இங்கே பாருங்கள், இது வந்து இந்த இம்மோபிலைசர் அப்படிங்கிற இந்த யூனிட்டு. பிறகு இசிஎம்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்குது, சரியா, இன்ஜினில் இருக்குது. 3வது இந்த ஒயரிங் சர்க்யூட்டு, சரிங்களா. இதில் எது பிரச்சனை இருந்தாலுமே வரும். கூடவே ஃபியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த கான்ட்ரிபியூஷன் ஃபேக்டர். இன்ஃபேக்ட் இந்த 4 விஷயத்தில் நம்ம எதை டயக்னோஸ் பண்ணியிருக்கோம், இதில் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் தான் டயக்னோஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னு கேட்டால் இங்கே கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், இது ஏன் டேமேஜ் ஆகிருக்குன்னு தெரியல. இப்போ நம்ம இதை பிரித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஐசி சுத்தமாக பேந்து வெளில வந்திருக்கு. ஸ்டேரிங் கழட்டி மாட்டும் போது சில டைம் டேமேஜ் ஆகுது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஸ்டேரிங் இங்கே தான் இருக்குது. சில டைம் அந்த தப்பு நடந்திருக்கலாம். இதுதான் ப்ராப்ளம்.